எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி 2 ஏக்கராங்க. 2 ஏக்கரா. இது எங்கே இருக்குதுன்னா, கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து கோவில்பாளையம், கோவில்பாளையத்துலேருந்து சூளக்கல்லுக்கு அடுத்தது சென்னியூரில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி பார்த்திங்கன்னா பூராமே கன்று தென்னை மரம்ங்க. கன்று தென்னை மரத்தோப்பு. விலை 85 லட்ச ரூபா கேட்குறாங்க. நெகாசியபிள் ஆகுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோ அப்பப்போ வரும். இந்த பூமி யாராவது பிடிச்சதுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். 2 ஏக்கராங்க. கூட்டு கிணறு 3 நாள் தண்ணி சர்வீஸ் இருக்குதுங்க. 3 நாள் தண்ணி பாய்ச்சிக்கலாம். பூரா இளம்பிள்ளைங்க. பூரா இளம்பிள்ளை தோப்பு. இந்த ஐட்டம் யாருக்கு தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராமில் நம்ம வீடியோ வருதுங்க. ஃபாலோ பண்ணாதே ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரோடு பேஸுங்க. ரோடு பேஸில் இருக்குது. 85 லட்ச ரூபா கேட்குறாங்க. நெகாசியபிள் ஆகும். நன்றி.